ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர. ஒரு பக்தர் தினமும் மடத்துக்கு வரக்கூடியவர். அன்னைக்கு மகான் முன் நின்றபொழுது அவருடைய முகத்தில் கவலை ரேகைகள். இதை கவனித்த பெரியவா, ஏன், என்ன விஷயம் என்று அன்பொழுக கேட்டார். அந்த பக்தர், ரிட்டையர் ஆன பிறகு நான் ரொம்பவே கஷ்டப்படுறேன் என்று கூறினார். ஏண்டா, என்னாச்சு என்று பெரியவர் கேட்டார். என்னை யாரும் வீட்டில் மதிப்பதே இல்லை, என்னை சரியா யாரும் கவனிப்பதும் இல்லை, சில சமயத்தில் காப்பி கூட கிடைப்பதில்லை என்று தன்னுடைய பிரச்சனை சொல்லிக்கொண்டே போனார். அவருடைய மனக்குமரல்களை புன்சிரிப்புடன் மகா பெரியவா கேட்டுக்கொண்டிருந்தார். உத்தியோகத்தில் இருக்கும் பொழுதே இறந்து போயிருக்கலாம் போல இருக்கு, பெற்ற பிள்ளைகள் கூட என்னை மதிக்க மாட்டேன் என்கிறார்கள் என்று கூறி முடித்தார். பெரியவா அமைதியாக சொன்னார், இது எனக்கு ஒரு பெரிய விஷயமாகவே தெரியவில்லையே. இப்போ நீ வேலைக்கு போவதில்லை, அதனால் தினமும் காலையில் எழுந்து குளித்துவிட்டு எல்லோருக்காகவும் ஜெபம் பண்ணு. அதை பார்க்கும் குடும்பத்தினர் பயபக்தியோடு காப்பி கொண்டு வந்து கொடுப்பார்கள். வீட்டு வேலைகளை இழுத்து போட்டு கொண்டு செய். பேரன்களுக்கு படிப்பு சொல்லிக் கொடு. அவர்களை பள்ளிக்கூடத்துக்கு அழைத்து கொண்டு போ. அதோடு அவர்களை அதை செய்ய வேண்டும், இதை செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்காதே. எதிர்பார்ப்புத்தான் ஏமாற்றத்தை கொடுக்கும். வேதனையோடு வந்தவருக்கு தன்னிடம் உள்ள குறை தெரிந்தது. அடுத்தபடியாக தான் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அவரே புரிந்து கொண்டார். நீ மனதை தெளிவாக வைத்துக்கொள். பகவானை நினைத்து கொண்டே இரு. இது வேண்டும், அது வேண்டும் என்று ஆசைப்படாதே. நீ வளர்த்த குழந்தைகள் நிச்சயமாக உன்னை கவனிப்பார்கள் என்று கூறினார். வயோதிகத்தில் எல்லோருக்கும் வரும் மனவியாதிதான் இது. ஒருவன் எல்லாவற்றையும் அனுபவிக்கவும் முடியாது, அதிகாரம் செய்து கொண்டிருக்கவும் முடியாது. காலப்போக்கில் நம்மை நாமே சரி செய்து கொள்ள வேண்டும் என்பதுதான் வாழ்க்கை முறை. பெரியவா உபதேசம் செய்து முடித்தவுடன் அந்த பெரியவரின் மகன் அப்பாவை தேடிக்கொண்டு அங்கே வந்தான். பொருள் புதைந்த புன்னகையுடன் மகான் அவரை அனுப்பி வைத்தார். அன்று அவர் சொன்ன உபதேசம் வயதான காலத்தில் நிம்மதியான வாழ்வதற்கான அனைவருக்குமான உபதேசம் என்பதை அங்கிருந்த அனைவரும் புரிந்து கொண்டனர். ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.